ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோகனட் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கோகனட் லட்டு, தேங்காய் உருண்டை, தேங்காய் லட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப ஹெல்த்லியானதுங்க, ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைகளுக்கெல்லாம் இந்தமாரி செஞ்சு கொடுக்குறப்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் தேங்காய் எடுத்துங்க, மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கிட்டோம். 200 கிராம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கோங்க, நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம் பாருங்கள். பொட்டுக்கடலை எடுத்துக்கிறலாங்க. பொட்டுக்கடலை வந்து ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறணுங்க. நிலக்கடலைங்க, வேர்க்கடலை ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். தோலெல்லாம் நீக்கிட்டு இதையும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஏலக்காய் தூளுங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு நம்ம ஏலக்காய் தூள் எடுத்துக்கிறலாம். நெய்ங்க, 1/2 டீஸ்பூன் அளவு நெய் எடுத்துக்கிறலாம். நம்ம இந்த நெய்யோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டோங்க. இப்போ 1/2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்திக்கிட்டோம். இந்த நெய் வந்து நல்லா காஞ்சி வரட்டுங்க, உருகி வரட்டும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நெய் பாருங்கள் நல்லா உருகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அடித்து வச்சுருந்த தேங்காய் துருவலை சேர்த்திக்கிறோங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுக்கிறலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறினா தான் கரெக்டாக இருக்கும், இல்லாட்டி கீழே அடி பிடிச்ச மாதிரி வருங்க. இப்போ கை விடாத மட்டும் நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இந்த தேங்காய் துருவலை இந்த நெய்யோடு சேர்த்து நல்லா கிளறப்போ அவ்வளோ ஒரு வாசனையாக சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நமக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒன்றோட ஒன்றும் ஒட்டாத நம்ம ட்ரை கோகோனட் மாதிரி துருவல் மாதிரி வந்துருச்சு பார்த்திங்களா. இந்தளவுக்கு வந்து நமக்கு தேங்காய் துருவல் ரெடி ஆகணும். இப்படி ரெடியானால் தான் நம்ம 10 நாள் வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாது. அந்த தேங்காய் துருவலில் இருந்த நீர் சத்தெல்லாம் நம்ம இப்படி கிளறப்பயே வறுத்தெடுக்கிறப்பயே அதெல்லாம் போயிருங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தேங்காய் லட்டு. இந்தமாரி நம்ம பண்ணணுங்க. கரெக்டாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு தட்டத்தில் மாற்றிக்கிட்டோம். இதை நல்லா கிளறி கொடுத்துட்டு அப்படியே ஆற வச்சிடலாங்க. ஒரு ஓரமாக அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். அதே கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டோம். வெல்லத்தை சேர்த்திக்கிட்டோங்க. இப்போ ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திக்கிறோம். இது பாகுப்பதமெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்லைங்க. இந்த வெல்லம் வந்து நமக்கு நல்லா கரைஞ்சி வரணும், அவ்வளவுதான். இந்த வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சுன்னா போதும். பாகுப்பதமெல்லாம் நமக்கு தேவையில்லை இந்த கோகோனட் லட்டுக்கு. இப்போ பாருங்கள் நல்லா கரைஞ்சி வந்துட்டுருக்கு பாருங்கள். அந்த கட்டிகள், வெள்ளைக்கட்டிகள்லாம் எல்லாம் மட்டும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்திக்கிறலாங்க. ஏலக்காய் தூள் இல்லாட்டி ஒரு 3 ஏலக்காய் எடுத்து நல்லா தட்டி இதில் சேர்த்திக்கிறணும். இதை நம்ம நல்லா கலந்து கொடுத்துட்றோம். நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம ஆற வச்சுருந்தோம்லங்க, வறுத்து ஆற வச்சுருந்தோம்ல, அந்த தேங்காய் துருவல் எடுத்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் சேர்த்திக்கிறலாங்க. சேர்த்தி நல்லா கலந்து கொடுக்கலாம். ஸ்டவ் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க பண்ணணும். நல்லா கலந்து கொடுத்துட்றோம். அடுத்ததாக நம்ம வேர்க்கடலை பவுட்ரு வச்சுருந்தோம்லங்க, அதை சேர்த்திக்கிறோம். சேர்த்தி அதையும் சேர்த்தி நல்லா கலந்து கொடுத்துர்லாங்க. இது வறுத்த வேர்க்கடலை, அதனால தான் அப்படியே பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். பொட்டுக்கடலை பவுட்ருங்க, அதையும் சேர்த்திக்கிறோம். சேர்த்தி நல்லா கலந்து கொடுத்துக்கிறலாம். வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் வறுத்தான் பொடி பண்ணணுங்க. இப்போ இதெல்லாம் ஒன்று போல் நல்லா கலந்து கொடுத்துக்கிறலாம். இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு பாருங்கள். இதாங்க பக்குவம், கரெக்டான பக்குவம் இதான். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோங்க. இப்போ அந்த கடாயில் சூடு இருக்குல்லங்க, அதனால தான் ஒரு 2 செகண்ட் அப்படியே இதை நம்ம கிளறி கொடுத்துக்கிறணும். அந்த கடாயோட சூட்டில் தான் மெல்ட் ஆயிரும், அதுக்காகத்தான் கிளறி கொடுத்துட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக ஆற வச்சிடலாங்க. கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆறட்டும். இப்போ கரெக்டாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குங்க. இப்போ நம்ம லட்டு உருட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக லட்டு உருட்டிகிட்டு இருக்கோம் பாருங்கள். நம்ம அடித்து சேர்த்ததுனால தான் இந்தளவுக்கு சைனிங் இருக்குது பாருங்கள். சூப்பராக அழகாக நமக்கு லட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஹெல்த்லியான லட்டு, ஆரோக்கியமான லட்டு, கோகனட் லட்டு சூப்பராக நமக்கு ரெடி ஆகி வந்துட்டுருக்கு பாருங்கள். இது ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. நம்ம ஹெல்த்லியான பொருட்களாக சேர்த்தி தான் பண்ணியிருக்கோம் பாருங்கள். தேங்காய், வெல்லம், நெய், கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை சேர்த்தி பண்ணுறோம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.